ஓம் அங்கையர்க்கண்ணம்மையே போற்றி. மீனாட்சியம்மை பிள்ளை தமிழ் வருகை பருவம் பாடல் 1. சிலம்பு ஓலிட அரிக்குரல் கிண்கிணி அரற்று செம் சீரடி பெயர்த்து அடியிடந்தொறும் நின் அலத்தகச் சுவடுபட்டு அம்புவி அரம்பெயர்களிடம் மஞ்சு துஞ்சு அழகத்து இளம்பெறையும் எந்தை முடிவளர் இளம்பெறையும் நார மணி தூபுரத்து அவிழும் மென்குரல்கோ அசையும் மட நடைக்கோ தொடர்ந்து ஒன் செம் சிலம்பு அடிபற்று தெய்வ குழாத்தினோடு சிறை ஓதிமம் பின் செல சிற்றிடைக்கு உல்கி மணிமேகலை இறங்க திருக்கோயில் என என் நெஞ்ச கஞ்சமும் செம்சொல் தமிழ் கூடலும் கொண்ட காமர் பூங்கொடி வருகவே கற்பகாடவியில் கடம்பாடவி புலி கயல் கண் நாயகி வருகவே. பொழிப்புரை. அழகிய சிலம்பணி மணிகளின் கிண்கிணி ஒலிக்கும்படி உங்கள் சிறிய அழகான கால்களுடன் மெதுவாக அடியெடுத்து வைக்கிறீர்கள். நீங்கள் நடக்கும் பொழுதெல்லாம் உங்கள் செம்பஞ்சு குழம்பு தோய்ந்த அடித்தழும்பு பட்டு அழகிய பூமியில் வந்திருக்கும் அரம்பை மாதர்களுடைய மேகம் போன்ற கூந்தலில் அணிந்துள்ள இளம்பிறையிலும் எம்பிரான் சடைமுடியில் அணிந்துள்ள இளம்பிறையிலும் அத்தழும்பு தோன்றுகிறது. அழகிய சிலம்பினின்று வெளியாகும் மெல்லிய குரலை விரும்பியோ அல்லது அவர்கள் உங்கள் அருமையான மென்மையான நடை கற்றுக்கொள்ள விரும்பியோ உங்கள் அழகிய சிலம்பணிந்த பாதத்தை பின்பற்றி தொடர்ந்து வருகின்றனர். அந்த தெய்வ பெண்கள் கூட்டத்தினுடன் சிறகுகளையுடைய அன்னமும் பின் தொடர்ந்து வருகின்றன. உங்கள் சிறிய மெல்லிய இடைக்காக வருந்தி மணிமேகலை என்னும் அரையணி ஒலிக்கின்றன. எனது மனமாகிய தாமரை மலரையும் அழகிய சொல்லையுடைய தமிழ்மொழி பழகும் கூடல் நகரையும் திருக்கோயில்களாக கொண்டிருக்கும் அழகிய மலர்கொம்பு போன்றவளே, தாயே, அங்கையர்க்கண்ணி வருக. கற்பகக்காடு போல கடம்பவனத்தில் நிறைந்து விளங்குகின்ற கயற்கண் அம்மையே வருக. Meaning, you walk with your little cute feet stepping gently, as your beautiful anklets ring with the kinkini bells strung on them. The fragrance from the red paste that decorates your toes spreads into the lovely crescent moon like ornaments the Arampai women wear on their hair. It also spreads into the young, waxing crescent moon that shines on our father Shiva's jata. The group of heavenly women follow your steps. Is that because they like the soft sound of your precious diamond-studded anklets, or they want to learn your lovely gentle walk? Swans with beautiful wings follow the gods and goddesses who worship at your lovely feet, and follow you with them. Do the bells of your shining waist ornament ring, because they feel pity for your small thin waist? You live in my lotus heart because my heart is a divine temple for you. You live in Kudal Nagar, where Tamil flourishes with its wonderful poems. You are a beautiful blooming creeper, and the queen of Kudal city, come to us. Oh, goddess Ankayarkanni, you shine in the Karpaga and Kadamba forests. Come to us.